ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எபிசோட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த எபிசோட் நான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். ஆம்னி பஸ் ஆன் சவுண்டு தான். இது வந்து 2.0 வெர்ஷன் 2.0 நம்ம இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் நான் உட்காந்துருக்கிறது பார்த்திங்கன்னா அசோக் லேண்டில் எம்ஜி கோச்சில் தான் உட்காந்துருக்கேன். வாங்க கைஸ், உங்களோட ஆசை வந்து நான் இன்றைக்கி நிறைவேற்றுறேன். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோ உங்களுக்கு தேவைன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நான் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைபர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் எங்களால் அடுத்தடுத்து எந்த ஒரு வீடியோனாலும் டக்குன்னு ஈஸியாக எடுத்து அப்லோட் பண்ண முடியும். பாருங்கள் கைஸ், பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கைஸ். கைஸ், இது வந்து ஏர் ஆர்னால பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹார்ன் அடிக்க அந்த ஏரோட வால்யூம் மாறி போய்ட்டு வருவாங்க. அந்த ஏர் பார் சேஞ்சஸ் ஆகுது பார்த்தீங்களா? அது பாருங்கள், அந்த ஹார்ன் சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் அப் டவுன் போய்ட்டு வரும். இந்த எல்லோ கலர் யூனிட் தான் வந்து மெயின், அந்த ரூட்ஸ்னு அதோட நேமு. அதில் வந்து அந்த டிஸ்பிளே 7 செக்மெண்ட் எல்இடி டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து 1 2 3 4 5 6 சம் நம்பர்ஸ் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர்ஸில் வந்து ஒரு நம்பருக்கும் ஒரு ஃபீட் கொடுத்துருப்பாங்க, அந்த ப்ரோக்ராம் பண்ணிருப்பாங்க. நம்ம ஆரன் வந்து ஒரு நார்மலாக எப்படி ஒரு சிங்கிள் ஆரன் வரும், அந்த ஆரன் தான் வரும். அந்த சிஸ்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ரூட்ஸ் அந்த எல்லோ கலர் மிஷின் வந்து ஆப்ரேட் பண்ணி சேஞ்சஸ் பண்ணி ஒர்க் பண்ணுது. இதுதான் அதோட ஆப்ரேஷன். செட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சுது. உங்கள் ஆசை நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்தாம இருக்கிற எல்லா செட்டிங் ஆரனும் ஃபுல்லாக அடித்து காமிச்சிட்டேன். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நான் வந்து உங்களுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் புதுசாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு மேலும் வேறு ஏதாச்சும் வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சு, இந்த பஸ்ஸு சம்மந்தப்பட்ட வீடியோஸு, இந்தமாதிரி ஆர்ன் அடிக்கிறதும் சரி, பஸ்ஸோட ஆப்ரேஷன்ஸும் சரி, பஸ்ஸோட மோட்டார் பற்றி, இன்ஜின் பற்றி எதுனாலும் சரி, நம்ம சேனலில் வந்து கீழே கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் கேட்ட அடுத்த வித்தின் 1 or 2 டேஸில் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுறது தான் நம்மளோட ஒர்க்கே. வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். கீப் சப்போர்ட்டிங் மீ. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ்.